हाय फ्रेंड्स वेलकम टू आर्के सिंधी किचन இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு தொண்டைக்கு இதமான ஒரு மிளகு கஷாயம் தான் நான் பார்க்க போறோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கிட்டேன். நல்லா ஒண்ணு ரெண்டா நல்லா பொடியா நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஒரு பாத்திரத்துல அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிரலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அதை வந்து அரை டம்ளர் தண்ணி வத்துற மாதிரி நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா அதுக்கு கருப்பட்டி தான் நான் எடுத்துர்க்கேன். ஒரு ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல நம்ம கருப்பட்டி எடுத்துக்கலாம். இப்போ தட்டின கருப்பட்டியை அந்த தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். நல்ல ஒரு கொதி வரட்டும். நல்ல தண்ணி வற்றினதுக்கப்புறம் நல்ல ஒரு வடிகட்டியில் வடிகட்டிடலாம். அவ்வளோதான், நம்ம சுவையான மிளகு கஷாயம் ரெடி ஆகிட்டு வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி பண்ணி குடித்தோம்னா தொண்டைக்கு எதாமல் நல்லாவே சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.